everyone, எல்லோருக்கும் வணக்கம் and welcome to my channel. This is Priya's Home Style. ஸோ இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் vlog ப்ளஸ் வெஜிடபிள்ஸ்லாம் எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கீரை கடையல், அப்புறம் பீன்ஸ் பொரியல். ஸோ இது ரெண்டுமே ஆல்ரெடி நான் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதனால் டீட்டெயிலாக எடுக்கலை. கீரை கடையல் பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை தான் எடுத்திருக்கேன். பொன்னாங்கண்ணி கீரை கடையில் செஞ்சுட்டு பீன்ஸ் பொரியலுக்கு பச்சைக்கடலை பருப்பு ஆல்ரெடி 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். அடுத்து ஸ்வீட் செய்யலான்னு சொல்லி கேரட் அல்வா தான் செய்ய போகிறேன். ஸோ அதை டீட்டெயிலாக காட்டியிருக்கேன். ஃபர்ஸ்ட் கேரட் அல்வாவுக்கு ஒரு பேனில் நெய் ஊற்றி நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். அதை வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டையே அந்த நெய்யிலே போட்டு கொஞ்சம் நேரம் வறுத்து எடுத்துட்டு, நான் 1 கப் கேரட் எடுத்திருக்கேன். 1 கப் கேரட்டுக்கு 1.5 கப் பால் ஊற்றிக்கணும். நம்ம பால் சேர்த்து பண்ணும்போது அந்த கேரட்டோட பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம சேர்த்துருக்க பால்லாம் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவு வற்றி வந்ததுக்கப்புறம் 1 கப் கேரட்டுக்கு 1/4 கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். நம்ம சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் அகைன் கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அது தண்ணியெல்லாம் உருகுனதும் அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டா நம்மளோட சுவையான கேரட் அல்வா ரெடி ஆகிரும். இது ரொம்பவுமே ஈஸி அண்ட் ஹெல்த்தியும் கூட. இன்கேஸ் உங்கள் வீட்டில் யாரும் கேரட் பொரியல் செஞ்சாலும் இல்லை குழம்புல சேர்த்தாலும் சாப்பிட்லைன்னா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களும் சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கேரட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சாதம், கீரை கடையல், அப்புறம் ரசம், பீன்ஸ் பொரியல். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தை போட்டிருந்தாங்க. ஸோ காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்திருந்து அதை எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு வந்த காய் எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு அலசி ஒரு காட்டன் துணியில் உணர வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி உணர வச்சு கொஞ்சம் காஞ்சிட்டு இருக்கட்டும். அடுத்து கீரை வாங்கிட்டு வந்ததை இப்போயே எடுத்து வச்சிட்டோன்னா காலையில் ஹரிபரியாக இல்லாமல் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலையெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலையை ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கணும். இதே போல் ஒவ்வொன்றா உருவி வச்சுக்கலாம். ஸோ இதே போல் எல்லாத்தையும் உருவி வச்சுக்கிட்டு அதை பார்த்திங்கன்னா தண்ணியில் நல்லா அலசி எடுத்துடணும். அலசி எடுத்து அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா உணர விடணும். அது கொஞ்சம் கூட ஈரப்பசை இல்லாத அளவுக்கு உணர்ந்து வரணும். அடுத்து புதினா பார்த்திங்கன்னா இப்படி தனித்தனியாக இலையாக பிச்சு எடுத்துட்டு அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு நம்ம புதினாவை போட்டு அடுத்து மேலே டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சோன்னா காயாமல் நமக்கு சூப்பராக இருக்கும். நம்ம கழுவி வாஷ் பண்ணி வைக்க வேண்டாம், வாஷ் பண்ணாமலே வச்சுட்டு நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி வைக்கும் போது அழுகிரும். அவ்வளோதான், நம்ம இப்போ காய வச்ச காய்கறி எல்லாம் உணர்ந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸில் தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறேன். இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நான் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் இந்த பாக்ஸ் வாங்கினேன். ஸோ பீன்ஸ், அப்புறம் முள்ளங்கி, பீட்ரூட் மேலே உள்ள காம்பை எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணணும். ஏன்னா காம்பில் தண்ணி பட்டால் காம்பு சீக்கிரம் அழுகிரும், அதனால் காயும் அழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போதுமே அது பீட்ரூட், முள்ளங்கி ஸ்டோர் பண்ணும்போது அந்த காம்பை எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
அடுத்து வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா, நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். வெளியே தான் ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ வாங்கிட்டு வந்ததுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதை அப்படியே செய்யும்போது அந்த வளவளப்பு தன்மை வந்து இருக்கும். நம்ம வெளியே வச்சுட்டு ஒரு 2, 3 நாள் கழித்து பார்த்தோன்னா மேலே கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம பொரியல் செய்யும்போது அந்த வெண்டைக்காயிலேருந்து அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா, அதையும் நான் வெளியே தான் எடுத்து வைப்பேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டேன். வெளியே பேஸ்கெட்டில் எடுத்து வச்சுருவேன். அடுத்து பீன்ஸ் பார்த்தீங்கன்னா, பீன்ஸோட 2 சைடு காம்பையுமே வெட்டி கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா பீன்ஸ் வந்து ஃபஸ்ட் காம்புலேருந்து தான் வாட ஆரம்பிக்கும். அதனால் 2 சைடு காம்பையுமே கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 வீக்ஸ் மேலேயே சூப்பராக தாங்கும். ஸோ இதே போல் எல்லா பீன்ஸோட 2 சைடு காம்பையுமே வெட்டி எடுத்துட்டு அடுத்து இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அடுத்து கருவேப்பிலை நம்ம காய போட்டதெல்லாம் சூப்பராக காஞ்சிருச்சு. ஒரு ஈரம் கூட இல்லாமல் நல்லா காஞ்சிச்சு. கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் கருவேப்பிலை சீக்கிரம் அழுகி போயிடும். ஸோ ஈரம் இல்லாதபடி உணர வச்சுக்கோங்க. உணர வச்சுட்டு இதே போல் ஏர்டைட் கண்டெய்னரில் கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம காய வச்சுருக்க கருவேப்பிலை வந்து அதில் சேர்த்துட்டு அடுத்து மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா 1 மந்த் வரைக்குமே சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை. ஸோ இப்போ எடுக்கிற கொத்தமல்லி தழை பார்த்திங்கன்னா நான் வாங்கி 2 வீக்ஸ் ஆகுது. 2 வீக்ஸ் வரைக்குமே சூப்பராக இருக்குது. ஸோ கொத்தமல்லி தழையை வந்து 2 லேயராக ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஃபஸ்ட்டு லேயரில் ஃப்ரெஷ்ஷாக உள்ளது ஸ்டோர் பண்ணிவிட்டு செகண்ட் லேயரில் ஆல்ரெடி உள்ளது ஸ்டோர் பண்ணிக்குவேன். இல்லை சுத்தமாக இல்லைனாலும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்ததை 2 லேயராக ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இப்படி ஸ்டோர் பண்ணும்போது கொத்தமல்லி தழை வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை நம்ம வாங்கிட்டு வந்ததும் அலசிட்டு ஸ்டோர் பண்ணோன்னா அழுகி போயிடும். ஸோ தண்ணியில் அலசாமல் தான் ஸ்டோர் பண்ணணும். அடுத்து கீரையும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக எடுத்து வச்சிட்டேன். இதை ஒரு கிண்ணியில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். ஏன்னா கீரை வாங்கிட்டு வந்து நான் அடுத்த நாளே செஞ்சுருவேன். அவ்வளோதான், நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், இதோட இந்த விலாக் முடியுது. இந்த விலாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.